இன்றைக்கி மண்மனம் மாறாத கத்திரிக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? நம்மளோட ஸ்டைலில் தாங்க. ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. பூண்டு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் ஒரு சேர வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணுன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டாக்கா அது சீக்கிரமாக தண்ணி விட்டு அதை நல்லா வதங்கி கொடுக்கும். நல்லா சூப்பராக வதங்கிடும். நல்லா வதக்கிட்ட பிறகு கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி அதில் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கின பிறகு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி கொடுத்தீங்கன்னாக்கா அது நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த மாதிரி குழஞ்சி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய், நான் பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்மளுக்கு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூளே நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம புளி தண்ணி ஊற்றிடணும். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கொதிக்க வச்சிட்டிங்கனாக்கா நல்ல சூப்பரான சுட சுட சாப்பாட்டில் நம்ம போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பயங்கரமாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்ல சுட சாப்பாட்டில் குழம்பு ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மேலே வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா பயங்கரமாக இருக்கும். நம்ம வழக்கமாக ஈஸியாக செய்யக்கூடிய, நம்ம பேச்சுலர்ஸ் கூட செய்யக்கூடிய ரெசிபீஸ் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். சிம்பிளாக செய்யக்கூடிய, நம்ம ஹோம்மேட் பண்ணுறது, அதாவது நம்ம வீட்லேயே எப்படிலாம் சிம்பிளாக நம்ம செய்ய முடியுமோ நம்மளோட குக்கிங்கை அதை தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். நல்லா சாப்பிடுங்க. ஹாப்பி ஸ்மைல்.